வெல்கம் டு பூம்ஸ் தமிழ். வாங்க இன்னைக்கு அடுத்ததா இன்னொரு டிப்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுதான் முதல் தாட்டி பார்க்கறதா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நம்ம சேனல் மேலும் க்ரோத் ஆகிறதுக்கு அது ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம இரும்பல் நமக்கு அதிகமாக வரும். ட்ரை காஃப் அப்படி சொல்லுவாங்கல்ல, ட்ரையாக வறட்டு இரும்பல். அந்த இரும்பல் விடாமல் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி வந்துட்டே இருக்கிறதுக்கு நம்ம ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். அந்த இது அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்குங்க. நான் இது ரொம்ப யூஸ் பண்ணிட்டு இருக்கிற விஷயம்தான். இது நான் ரொம்ப நாளாக இது எப்படின்னா இதை நான் பெட்ரூம்லேயே வச்சிட்டு இருப்பேன். கிச்சன் ஐட்டம்னாலும் பெட்ரூம்லேயே ஒரு குட்டி பாக்ஸில் எப்பயுமே 4 வச்சுருப்பேன். அந்த மாதிரி வச்சுருந்தோம்னா நமக்கு பயம் இல்லாமல் எப்போனாலும் இரும்பல், அந்த ட்ரை காஃப், அதாவது சில டைமில் என்ன ஆகும்னா நம்ம படுத்தோம்னாவே நமக்கு இரும்பல் ஆரம்பிக்கும். எந்திரிச்சு உட்காந்துட்டா இரும்பல் ஓரளவுக்கு கண்ட்ரோலாக இருக்கும். திரும்ப படுத்தோம்னா இரும்ப ஆரம்பிச்சிருவோம். அதுவும் அந்த த்ரோட்டில் அப்படியே ட்ரையாக ஒரு மாதிரி ப்ரீத் பண்ணாவே இரும்பல் வரும். அந்த மாதிரிலாம் இருக்கக்குள்ள இது இன்ஸ்டண்ட்டாக நமக்கு ஒரு பெஸ்ட்டான ரெமெடி. இது நம்ம 6 months பேபியிலேருந்து 60 years பேபி வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். இது சூப்பரான ரெமெடிங்க. ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளான ரெமெடி தான். ஏலக்காய், இது நம்ம எல்லார் வீட்லேயுமே மசாலா பொருட்களில் எப்பயுமே நம்ம வீட்டில் இருக்கிற விஷயம்தான். இதுதாங்க. இது 2 ஏலக்காயை எடுத்துக்கிட்டு தோலை எடுத்துட்டு உள்ளே இருக்கிற விதையை மட்டும் கொஞ்சம் நமக்கு ரொம்ப ஏலக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக, அதாவது அந்த விதை நல்லா ஸ்ட்ராங்காக, நல்லா இந்த மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா 2 ஏலக்காய் போதும். இல்லை ஏலக்காய் ரொம்ப போலாக இருக்குது, ஏலக்காய் விதை அவ்வளோ ஸ்ட்ராங்காக இல்லை, நல்ல முத்தனை ஏலக்காவை இல்லை அப்படின்னா ஒரு 3-4 அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இது பாருங்க, இப்போ இது நல்ல ஏலக்காய். இதில் இப்போ நான் 2 ஏலக்காய் எடுத்ததுக்கு நல்ல விதை நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இதை வாயில் போட்டுக்கிட்டு நல்லா சியூ பண்ணணும். மெல்ல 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 சியூ பண்ண நம்ம வாயிலோட உமிழ்நீரோட சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உமிழ்நீரை மட்டும் முழுங்கிட்டே இருக்கணும். அதாவது அந்த தொண்டையில் கொஞ்ச நேரத்துக்கு அந்த ஏலக்காயோட அந்த காட்டு அந்த ஃப்ளேவர் அந்த தொண்டையில் பட்டுக்கிட்டே இருக்க மாதிரி முழுங்கணும். இந்த மாதிரி நம்ம முழுங்கினோம்னா நமக்கு சூப்பராக அந்த இடத்துல அப்படியே நம்ம அந்த இரும்பி அந்த இடமே கொஞ்சம் புண்ணான மாதிரிலாம் வலிக்கும், எரிய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி இதெல்லாம் அப்படியே குறையுங்க. நம்ம ரொம்ப குட்டி பாப்பாவாக இருக்காங்க, இப்போ 6 months பேபிலாம் சொன்னல, அவங்களுக்கு பல்லே வந்திருக்காது. அந்த மாதிரி ஒரு 1 year குழந்தைங்களுக்கெல்லாம் கூட இந்த மாதிரி இரும்பல் வந்துகிட்டே இருக்கும். என்ன பண்ணுறது அப்படின்னெல்லாம் யோசிப்போம். அந்த மாதிரி இருக்கக்குள்ள இதை ஒரு 5 ஏலக்காவையோ ஒரு 10 ஏலக்காவையோ மிக்சியில் நல்லா ஃபைனாக பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக, இது எத்தனை வேணும்னாலும் சாப்பிட்லாம். நமக்கு ஏலக்காய் தானே. ஒரு நாளைக்கு ஒரு 2-3 times கூட நமக்கு ரொம்ப இரும்பல் அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம யூஸ் பண்ணலாம், தப்பில்லை. இப்போ அந்த மாதிரி குட்டி குழந்தைங்களுக்கு அந்த பிஞ்ச் ஒரே ஒரு சும்மா லைட்டாக கையில் தொட்டு அப்பப்போ நாக்கில் ஒரு கண்டினியூவாக ஒரு 2-3 times இல்லை ஒரு 5 times, அந்த குவான்டிட்டி தெரியும் இல்லை நமக்கு, கொஞ்சமாக இவ்வளோதான் பார்ப்பாங்கல்ல, அதனால் கொஞ்சமாக நம்ம எடுத்துட்டு நாக்கில் அப்பப்போ தடவி கொடுத்துட்டே இருந்தால் அவங்க அதை சப்பி சாப்பிடக்குள்ள அந்த இது தொண்டைக்கு ரொம்ப இதமாக இருக்கும். செம்ம எஃபெக்டிவாக இருக்குங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நிஜமாகவே ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயம். இது ரொம்ப எஃபெக்டிவான விஷயம். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி உங்களுக்கு வந்தாலும் யாருக்குனாலும் இதை சஜஸ்ட் பண்ணுங்கள். இது நிஜமாகவே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ அவசியம் உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும். இது அவசியம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. பாய் பாய்.